நினைச்ச மாதிரி மேஜரான மக்கியானாலே உன் மவளுக்கு கல்யாணம் நடக்கும். அது நினைக்கும் இவ்வளவு காவகாக்குறது. அதுக்கு நான் ஒரு யோசனை சொல்லுதேன் கேளு. நாளைக்கு வெள்ளனா விடியும்னு இளவரசி செக்கானூர் அணி கூட்டு போயிருவா சின்ன தக்காரி. அவ கூட போறதும் ஜெயிலுக்கு போறதும் ஒண்ணுதான். அவ மட்டும் அங்க போயிட்டாண்டு வையி அவளை காங்க முடியாதுரி. போறதுக்கு முன்ன இளவரசி உன்னை காங்கணும்டா. இன்னைக்கு ரவைக்கு 10 மணிக்கு மேல எங்க ஊர் முனையில இருக்க கிணத்தடிக்கு இளவரசி வர சொன்னா. நாளைக்கு கொங்காடி போட்டு வாடா. இன்னைக்கு ஒரு ராத்திரி தான் இருக்கு, வராம இருந்துராத. இளவரசி எப்படியோடா கல்யாணத்தை நிறுத்திவிட்ட. நாளைக்கு கோழி கூப்பிடாம இருந்தாலும் என் சின்ன தக்காரி என்ன ஊருக்கு கூட்டு போறது நிக்காது. அங்க நான் போயிட்டா என்னை கட்டி வச்சாவது என் கல்யாணத்தை முடிச்சு போடுவாங்க. ஆனா நினைக்கும் நான் வசூலோட இருக்க மாட்டேன். நான் போனா கூட உன் பொண்டாட்டியே தான் போகணும். நாம சேர்ந்து வாழணும். இந்த உலகம், இந்த சட்டம், சொந்தம், பந்தம் எதுவும் நம்மள ஒண்ணும் செய்யாத மாதிரி வாழ ஒரு வழி இருக்கு. நமதே, பூமி நமதே, காற்றும் நமதே, கடலும் நமதே, ஒளியும் நமதே, வெளியும் நமதே, வாழ்வோம் பாபா. ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு கிழக்கே, ஒவ்வொரு விழியும் ஒவ்வொரு விளக்கே, ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு இலக்கே, வாழ்வோம் பாபா. போர்க்களமாய் வாழ்க்கை தான் நம் நினைக்குதே பாபா. ஓடிடவே நினைத்தால் தான் அது பூக்கள் பூக்குதே பாபா. இது நமக்கான காலம் தான், நம்பிக்கை இழக்காதே, இழந்தாலே மீண்டும் தான் கிடைக்காதே, வாழ்வோமே பாபா. வானம் நமதே, பூமி நமதே, காற்றும் நமதே, கடலும் நமதே, ஒளியும் நமதே, வெளியும் நமதே, வாழ்வோம் பாபா. ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு கிழக்கே, ஒவ்வொரு வெளியும் ஒவ்வொரு விளக்கே, ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு இலக்கே, வாழ்வோம் பாபா. புறம் தள்ளி நாம் ஓடலாம். ஓ, வாழ்க்கை எப்போதும் எல்லையை காட்டாது, வாழ்வோடு எல்லையை நாம் தேடலாம். வாழ்வில் எப்போதும் ஒத்திகை கிடையாது, வாழ்வே ஒத்திகை போல்தானே வா. சுற்றும் மண் மேலே சுற்றாமல் நிற்காதே, சுழற்சி ஒன்றே தான் வாழ்வோம் வா. மீண்டும் ஒரு ஜன்மம் மண் மீது இருக்காது, நாம் இந்த ஜன்மத்தை முழுதாக வாழ்வோமே வா. நமதே, பூமி நமதே, காற்றும் நமதே, கடலும் நமதே, ஒளியும் நமதே, வெளியும் நமதே, வாழ்வோம் பாபா. ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு கிழக்கே, ஒவ்வொரு வெளியும் ஒவ்வொரு விளக்கே, ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு இலக்கே, வாழ்வோம் பாபா. செமிக்காம வந்த வாந்தி இல்ல சின்னாத்தா, செமிச்சதுனால வந்த வாந்தி.
இந்தாரு, என்னை யாரு நினைச்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. பேர்காலத்துக்கு அப்புறம் கல்யாணமா, கல்யாணத்துக்கு அப்புறம் பேர்காலமாண்டு நீ யோசனை பண்ணிக்க. பார்த்ததுல இந்த வீட்டுல எல்லாமே புதுசு புதுசா நடக்குது. ஏப்போ நீ ஏன் இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்க? நீ சொல்றத இதுவரைக்கும் எதனாச்சும் தட்டிருக்கானா மருமையே? நீ பார்த்து கட்டுறா தாலியண்டா ஒரு கழுதையை கூட கட்டுவியான். அப்படியே கொண்டு உன் மகளை கட்ட மாட்டானா? ஆமா மாமா, எங்க ஆத்தாளுக்கு இந்த மகாராணியை விட்டா வேற நாதி எத்து போச்சு. எங்க அண்ணன் போன பிறகு மாமனுக்கு மாமனா தாப்பனுக்கு தாப்பனா இருந்து சர்க்கரை ஊட்டி வளர்த்த அந்த விசுவாசத்துலதான் வாழாட்டுது எங்க ஆத்தா. இப்ப நீ ஊண்டு ஒரு வார்த்தை சொல்லு மாமா, உன் மகளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு எங்க ஆத்தா. ஆனா என்ன பண்ட பாத்திரத்துக்கு பதிலா மாங்காய் சாம்படைந்தே வண்டி வண்டியா அனுப்பிச்சு வைக்கணும். நீ அதே சிவுக்கு கோபுரம் கீழே சாஞ்சா கண்ட காலெல்லாம் பீத்தரன்ற கணக்கால நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிருக்க. மகளாவா அவளை வளர்த்தாரு, பெத்த ஆத்தாவெல்லாம் வளர்த்தாரு. ஆத்தாவ சோச்சு 6 மாத்தா நானே இங்க இன்னைக்கு பார்த்தேன். யாரு எங்க அண்ணன் எச்சிப்பால குடிச்சு வளர்ந்தவன் நானு. ஏன் எதுக்கு 6 நாச்சு எங்க அண்ணனை பத்தி பேசுனா பேசுற வாய குடிச்சு புடுவேன். காப்பாத்து. 6 காலில உழுவ 6 இருக்கா எனக்கு. இந்த ஜென்மத்துல ஆவாது, அடுத்த ஜென்மோடு ஒண்ணு இருந்தா உன் வீட்டுல நாயா சட்டியில ஒரு அழுக்குண்டா என் சீலை எப்படினே மணக்கு. நெல்லு விளையிற பூமியில கள்ளி விளைஞ்சிருச்சு. அத நினைச்சாத்தே பெருக்குன்னு இருக்கு. மரவணையில வந்து உட்கார வர்றவ வகுத்தை நெப்பிட்டு வந்தா நல்லாவா இருக்கும். ஊருக்காரங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி கழுவி விட்டுறேன். ஒரு சின்ன சிறுக்கிக்கு இருக்கிற தகுரியம் நமக்கு இருக்காதா என்ன? போய் ஆக வேண்டியதை பாருனே.